ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் எப்பவுமே இவர் தான் வந்து கூண்டு பார்ப்பாருங்க. இப்போ வந்து நான் எடுக்க போகிறேன். அதில் எப்படி எப்படிலாம் போய்விட போகிறோம்னு தெரியல. வாங்க போய் பார்ப்போம். கைஸ், நான் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. உண்மையிலேயே நம்மளுக்கும் தண்ணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தொலைவுதாங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த பாம்பு இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ரொம்பவே பயம். எவ்வளோ சந்தோஷமாக மீன் எடுக்க போகிறோம் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரிய வரும். வச்சிருக்கிறேன் இந்த கூண்டில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே மீன் மாட்டோம். நான் தெரியல, இன்றைக்கி மாட்டிருக்குதா அண்ணா எதுன்னு தெரியல. அண்ணா போகிறாரு, வேட்டையாட போகிறாரு. என்னது இது எடுத்தோன்னா ஆமாம் மாட்டிருக்கு. தூங்க. ஐயா, வழக்கமாக ராசியான கூண்டில் ஆமாம் மாட்டி இருக்குது. பாருங்க எவ்வளோ பெரிய ஆமாம் இருக்குது பாருங்க. எடுங்க, நான் எடுத்து போட்டுறேன். பாருங்க நண்பா, எவ்வளோ பெரிய ஆமாம் இருக்குது பாருங்க. எப்படியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ வரும் அது வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா. அதை நம்ம எடுத்து இப்போ வெளியே விட்டுருவோம். அவர் எடுக்க மாட்டார், அவர் பையன். நான் எத்தனையோ வாட்டி சொன்னேங்க, நான்லாம் எடுத்தால் செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம அண்ணன் இங்கே கேட்டார், நீங்கள் தான் எடுக்கணும்னு சொல்லி சொன்னார். பாருங்க நண்பா, எவ்வளோ பெரிய ஆமாம் பாருங்க. இதை பாருங்க, அந்த ஆமையை பாருங்க. இதை போய் என்ன எடுக்க சொல்கிறாரு. நான் என்னத்த சொல்கிறதுன்னே தெரில. விடுங்க, சரி போனால் போதும். போய் மண்ணில் சொருவிக்கிடுச்சு. நல்லா அமுத்தி இதை எடுத்து சத்தி ஊற்றி மேலே போட்டுருங்க. அவ்வளோதான், சிம்பிள் மேட்ரு தான். இதை போய் கற்றுக்கிறதுக்கு அப்படியே உயிர் போகுது உங்களுக்கு. அப்படியே அங்கே போங்க. இந்த சைடு ஏன் வரீங்க? அதுதான் சிம்பிளாக இருக்கணும். ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு நண்பா கூண்டு பார்த்து. இப்போ தான் கூண்டே பார்க்குறோம். இருக்குது நான் இருக்குது. அப்படிலாம் தூக்குனா ஓடிடும். நிற்க தூக்கணும் கூண்டு. பைலட் மாட்டிருக்குது, பெரிய பைலட்டு. கூண்டு வச்சுருங்க, கீழே வச்சுருங்க. பாருங்க காட்டுறதுண்ணா, பாருங்க இன்னும் கலர் இருக்குது பாருங்க. சும்மா கலர் சிகப்பு பச்சை வெள்ளான இருக்குது பைலட். எவ்வளோ பெரிய பைலட்டு பாருங்க. இது பாருங்க, இது வழி பாருங்க. இப்படி இந்த வயல் தான் உள்ளே போவோம், ஆனால் வெளியே வராது. திரிய மூடிக்கும். அது மூடிது பாருங்க, அதுமாரி மூடிக்கும் பாருங்க. அண்ணன் இறக்குறாரு பாருங்க. வாயில் விரல விட்டு அப்படி இறக்கணும். ஃபஸ்ட் எடுத்துமே வாயில் சட்டுன்னு விரல விடணும். வாயில் விரல விட்டு செவில் ஒரு கையை விட்டு அப்படியே அத்தா தான் வரும். வாய் திறக்க மாட்டேங்குது நண்பா. பாருங்கள் இப்படி எத்தாரு பாருங்க. இந்த மாதிரி தான் எடுக்கணும். கூண்டில் மீன் மாடிச்சுன்னா மேலே வைங்க. இது மேலே வைங்க, கூண்டு மேலே வைங்க. இது மேலே வைங்க. பாருங்க நண்பா, எப்படி பார்த்தாலும் இது ஒரு 3/4 கிலோ 1 கிலோ கிட்டே இருக்கும் அந்த பைலட்டு. நல்லா பெரிய பைலட்டு தான் பாருங்கண்ணா. கலரில் இருக்குது பாருங்கள். இதை மொத்தமாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். என்னை தண்ணியிலலாம் இறங்கி விட்டு நடக்கிறாரு. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வாங்க நம்ம பார்க்கலாம். அண்ணன் கையில் ஒரு சாக்கு போய் வச்சுருக்காரு. அதை குத்தானா இல்லை மீன் போடலாம். பாருங்க, சைஸ் இருக்குது பாருங்க. பிடிக்கவே பயமாக இருக்குது நண்பா. சாப்பிட்றதுக்கு பயமாக இருக்காதா? சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு நண்பா. இப்படி கொடுத்துருங்க. போங்க அங்கே வைங்க. அதான் செடியை வாரி அப்படி போட்டுருங்க. அவ்வளோதான் நண்பா. அதான் நம்ம செடியை வாரி அது மேலே போட்டுடணும். ஏன்னா அப்போ தான் அது உள்ளே வந்து இருட்டாக இருக்கிறதுக்கு மீன் வந்து உள்ளே போய் தங்கும். அதுக்காக தான் மெயினாக அந்த செடி போடுறது. போங்க வாங்க, நம்ம அடுத்த கொண்டு போய் மீட் பண்ணுவோம். வாங்க, இப்போ நம்ம அடுத்த கூண்டில் என்ன மீன் மாட்டிருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 கூண்டு வச்சுருக்குறோம். 6 கூண்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 கூண்டு பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் 4 கூண்டு இருக்குது. 4 கூண்டுலாம் எதனா மீன் மாட்டிருக்குதா நம்ம ராசி என்ன ஏதுன்னு பார்க்கலாம். பாருங்க, ஒரு கூண்டு தெரியுதுங்களா? இருக்குமாண்ணா? அதான் வச்சுருங்க. அந்த கூண்டில் எதுவும் இல்லை நண்பா அந்த கூண்டில். அதான் செடித்துக்கு மேலே வச்சுருங்க. இந்த கூண்டெல்லாம் பார்த்துருக்காரு போல ஆல்ரெடி. நம்ம உடம்புல மாட்டல. அப்படியே போனா நீட்டா. நீ பாருங்க நண்பா, இப்போ போனால் கூண்டு இப்படி போய் சுற்றிக்கினே எப்படி போகிறாரு பாருங்க. மீன் மாட்டிருக்குது. போய் சொல்கிறாரு நண்பா, நம்பாதீங்க நண்பா. நடுவில் பிடிச்சி தூக்குண்ணா, கூண்டு நடுவில் பிடிச்சி தூக்குண்ணா. தூக்கி டக்குன்னு மேட்டுக்கண்ணா.
பாருங்க நண்பா, ஒரு விரால் ஒன்று மேட்டுக்கு எடுத்துன்னு போயிடுங்க. அப்படி வச்சுருங்க அவ்வளோதான். பாருங்க நண்பா, ஒரு விரால் ஒன்று மாட்டி இருக்குது, தெரியுதுங்களா? சரியாக தெரியல இதில். பாருங்கள், இதுனா ஒரு 1/2 கிலோ வரும் நண்பா. இப்படி இழைச்சி போயிருக்கு நண்பா அந்த விரால். பாருங்க எவ்வளோ அவஸ்தைப்படுறாரு பாருங்க விராலாண்ட. ஏய் சக்ஸஸ். இதுதான் விராலாம் பாருங்க, ஒல்லியா இருக்குது. அது ஏன் ஒல்லியா இருக்குன்னு தெரியல. இழைச்சி போயிட்டுருக்கோம். விராலுக்கு வயசான கூட அது மாதிரி இழைச்சி போயிடும் ஒரு சில விரால். அவ்வளோதான், சத்திய வாரி அப்படி மேலே போட்டுருவோம். மேலே போகணுன்னா தொலை வச்சு விசேஷிங்க. கைஸ், இது வரையும் தான் நான் பார்த்த கூண்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே தண்ணியில் வச்சுருக்காரு. ரொம்ப தொலை கொஞ்சம் இறங்கி போகிற மாதிரிலாம் இருக்குது. அதனால் என்னால் முடியாதுன்னா நீங்கள் போய் எடுத்துக்கோங்க சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு இடத்துல தண்ணியிலலாம் இறங்கி விட்டார். ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் என்னால் முடியல கைஸ். ஒரு லிமிட் மேலே நான் பார்த்தீங்கன்னா அந்த பரிசலில் வந்து ஏறிட்டேன். ஏன்னா கீழே எதை பார்த்தாலும் பாம்பு பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. அந்த ஒரு பயத்திலே பரிசலில் ஏறிட்டேன். நம்ம அண்ணன் பாருங்கள், அடுத்த ஒரு கூண்டு எடுக்கிறாரு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜிலேபி அதுபோல் மீனுக்கு தான் மாட்டிகிட்டு இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். ஒன்று செத்து அதை காமிச்சு பண்ணான் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். அது இதுவும் நல்ல சைஸான பயிர் தான். இந்த ஒரு கூண்டு இருக்குது, இதில் என்ன மாட்டிக்குதான்னு பார்ப்போம். அதில் ஒரு நீந்தி நிற்குது விரால் தான் ஒன்று இருக்குது. பாருங்கள், இதில் ஒரு விரால் ஒன்று மாட்டி இருக்குது. மண்டை பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள். இன்னும் பாருங்கள் ஒரே வாட்டி பிடிச்சிட்டாரு. ஏன்னா குட்டி விரால் அது, அதனால் பிடிச்சிட்டாரு. இந்த விரால் பாருங்கள் எவ்வளோ கனமாக இருக்குது பாருங்கள். இந்த கூண்டை மறுபடியும் அர்த்தத்தில் வச்சுட்டு புது இடம்னால வழி ரெடி பண்ணி விட்றாரு. அதுபோல் பில்லியும் பிடிக்க மேலே போடணும். இப்போது அவ்வளோ விராலா நானே தெரில, ஏதோ வரியாக இருக்கிறான் அவன் பார்க்கறதுக்கு. இங்கே ஒரு ஜிலேபி கொண்டு போட்டார், அதை பார்ப்போம். இப்போ பாருங்கள் சைஸான ஜிலேபி தோமி 29 ஜிலேபியா ஃபிஷிங். வாங்க, மொத்தம் 16 கூண்டில் இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா 6 தான் பார்த்துருக்கோம். இன்னும் ஏகப்பட்ட கூண்டு இருக்குது. வாட்ச் அண்ட் வெயிட் கைஸ். கரை ஓரத்தில் இருக்க மீன் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் இருக்கிறது தான். இதில் பாருங்கள் எவ்வளோ மீன் மாட்டியிருக்கோம் பாருங்கள். சும்மா படம் நச்சுன்னு இருக்கோம் பாருங்கள். மொத்தமாக ஜிலேபி மாட்டி இருக்குதுங்க. 1 2 3 4 5 6 கிட்ட இருக்குதுங்க. 6 ஜிலேபி. 1 2 3 4. தண்ணியில் ஃபஸ்ட்டு கூண்டை இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளெல்லாம் கூட்டிகிட்டு போவார். இது போல் இடத்துல தான் நான் இறங்கிட்டு தான் கொஞ்சம் பயந்து வந்து நான் மேலேயே ஏறிட்டேன். நான் பாருங்கள் அந்த இடம் ஃபுல்லாக எவ்வளோ செடிங்களாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் எதை பார்த்தாலும் எனக்கு பாம்பு மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நான் இதுதான் ஃபஸ்ட்டு கூண்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூகு கட்லா எல்லாமே மாட்டியிருக்கோம் பாருங்கள் ஃபுல்லாக. என்னை விட்டு போனோம் நீ ஒன்று அது ஒன்று இது அதானே லாஸ்ட்டாக
ஆ ஆ இல்லை கண்ணுக்கு தெரிஞ்ச 1 2 3 4 இருக்குது. பா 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 எவ்வளோ பெரிய கட்லா இதில் வந்து மாட்டின்னு இருக்குது பாருங்க. எவ்வளோ பெரிய கட்லா டமா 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 டமான்னு அஷ்டனே இருக்குது. மணி படா சைஸ் கட்லா. எதுக்கு இந்த கட்லாக்கு இந்த வேலை, அதை தான் நான் கேட்குறேன். நீந்து ராஜா நீந்து, வாய் புள்ள கேஞ்சி கிச்சு உனக்கு. பாருங்க வாயை பாருங்க. அதுக்கு உன்னை யார் வந்து மாட்ட சொன்னா? அப்படியே இதை மூட்டாரு. 1 2 3 4 கூண்டு இருக்குது. என்னை விட்டு போயிடண்ணா, அப்படியே என்னை விட்டு போயிடு. ஏன்னா எப்படி இருந்தாலும் கூண்டு எத்தனை நம்ம இதுக்கு தானே வந்தாகணும், இங்கே தான் வந்தாகணும். மீன் எப்படி எடுப்பீங்க? பசோல எடுத்துன்னு போயிட்டீங்களா? அப்போ வலிச்சுன்னு போங்க. கஷ்டமாக இருக்குமா? பாருங்க, நான் பர்சலில் போட்டு அப்படியே அழகாக ராஜா மாதிரி வச்சுன்னு போகிறாரு. பாருங்க, கொஞ்சம் தண்ணி செடிங்க இருந்தாலும் கொஞ்சம் பயமாகுது எனக்கு, பாம்பு கீம்பு எதனா கடிக்குமான்னு சொல்லிட்டு. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஒரு கூண்டு இருக்குது. டேய் கம்னு இருங்கடா, ஏன்டா நீங்கள் வேற டப்பு டப்பு நஷ்டம் நடக்கிறீங்க. இதில் என்ன மாதிரி இருக்குன்னு தெரில. டப்பா டப்பான்னு வச்சுக்குதா இல்லை பட படன்னு எப்படி? ஐயோயோ எவ்வளோ பெரிய ரோகு. படா சைஸ் ரோகு. டமால் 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 டமால். என் ஃபோனோட லென்ஸ் எல்லாம் நாசி பண்ணுங்க. அவ்வளோதான், அந்த கூண்டை குப்பை குப்பையாக ஆகிடுச்சுங்க. எதுக்கு வந்து இவ்வளோ பெரிய கூண்டு சைஸ் இருக்குது பாருங்க. அது எப்படி இருக்குது பாருங்களேன். கூண்டு சைஸ் இருக்குதுங்க, அப்படியே அது அவ்வளோ நீட்டுக்கு இருக்குது. அது எவ்வளோ கஷ்டப்படுறாரு அதை பிடிக்கிறதுக்கு. பட் ஆனால் நாள் முடியல. ஏன்னா இவ்வளோ பெரிய மீன் இதில் மாட்டினா எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எடுத்து வெளில போட்டாரு. இப்போ பார்த்துருப்பீங்க எவ்வளோ பெரிய ரோகு மீனை தூக்கி வெளியே போட்டார் சொல்லிட்டு. அது எப்படியும் ஒரு 3 kg மீனுங்க அது. அந்த மீன் போய் இந்த கூண்டில் போய் மாட்டி அந்த கம்பியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வலிச்சு பெண்டாக்கி விட்டுருச்சுங்க மீன் வெளியே வரத்துக்காக. அதை தான் நம்ம ஆள் வந்து பெண்டு எடுத்து மறுபடியும் எடுத்துன்னு போய் கூண்டு எடுத்துன்னு போய் தண்ணியில் வைக்க போகிறாரு. காலெலாம் ஊடுதுனா ஒரு மாதிரி. அதெல்லாம் வந்து நம்மலாம் நல்ல பிள்ளை, தண்ணியில் போகாதே இருக்கணும். இங்கே பாருங்கள், அவரை தூக்கி தண்ணில் போட்டாங்க. இப்போ தர தானே வலிச்சுன்னு வராங்க. அவரை வேறு வழி கிடையாது, விட்டு போயிட்டாரு. ஐயோ முன்னாடி போறீங்க, தப்பு இல்லை. நீ போ, நான் பின்னாடியே வரேன். இதுலேயும் பட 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 படன்னு வச்சுக்குது. என்ன இதுன்னு தெரில. ஜிலேபியா? ஆமாம், ஒரே ஜிலேபி இருக்குதுங்க. நான் கத்துதுங்க ஜிலேபி. அடுத்தபடியாக இன்னத்தனை கூண்டாகுது? அவ்வளோதானா? இன்னும் என்ன வரேன். ஆளு ஜிலேபி ஒரு ஆமை. ஏறிட்டுங்க. 1 2 3 எல்லாம் தொம்ப கட்டியாக இருக்குதுங்க. 4 இந்த ஆமையை விட்டார் எடுக்காத. இப்போ எடுத்து வெளில போடுவார். காமிச்சு போன ஆமையா இதுக்கு பேர் தான். நான் போனா நீ ஃபஸ்ட்டு அதை வெளில. அப்பா ஓ, ஏன்னா இது பேக் அண்ணாண்ணா இது. இதுதான் மீன்.
பார்த்தாலே என்ன சைஸ் ஆகுதுங்க கையில் எடுத்துக்கலாம். How many goods? உட்காந்துக்குங்க. நான் முட்டிக்கிட்டே இருக்கா வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். எம்டி கூண்டு பார்சல் போகுது. இந்த கூண்டை நோக்கி போயின்னு இருக்கோம். இங்கே இன்னும் 2 கூண்டு இருக்குது. அது ஒரு கட்லாகுது இதில். கையில் மட்டும் மடக்கிச்சேன் அப்படின்னா ஆல்ரெடி எப்பயும் மடிக்க தான் வச்சு. சைட்டானுக்கு பச்சை வந்துடுச்சு. இங்கே வலிச்சிட்டு போகிறாரு என்ன. அப்பா ஜிலேபி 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 அண்ணா கூட கூடமாக நிற்கிதுங்க. அங்கே கூட்டமாக ஓடுதுங்க அப்படியே. பாருங்கள், இது ஒரு கூண்டு இருக்குது. ஃபைனல் நினைக்கிறேன் அந்த கூண்டு எனக்கு தெரிஞ்சு. நம்ம சேனலில் நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, எல்லாமே பண்ணிவிடுங்க. அந்த கூண்டுமே எம்டி ஆகிடுச்சு. ஐயோயோ, ஒரே கூண்டில் 3 ஆமை இருக்குதுங்க. சி, ஒரே கூண்டலாம் 3 ஆமாங்க. சரி, நம்ம சேனலில் நீங்கள் இதை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறேங்க. ஒரு ஆமத்துக்கு போட்டார் வெளில. இது ஆமை பிடிக்கும் மீடியமா வீடியோ. டயர்டாயிடுச்சு கைஸ். இந்த வீடியோவில் என்ன நான் வந்து சொல்லிட்டு எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறேங்க. அதுபோல் இந்த வீடியோவில் எதனா குறைகள் இருந்தாலும் வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் இதை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுபோல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுறேங்க கைஸ். நம்ம இதோட ஒரு தரமான ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். பை பை ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஆல்.